வெல்கம் டு B2V தமிழ் கிச்சன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டுக்கு புதுசாக ஃப்ரிட்ஜு வாங்கியிருக்கோம். அதை பற்றியும் அதோட கதையும் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரிட்ஜு நாங்கள் ஷோரூமில் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அவங்க வந்த மறுநாள் அவங்களே பிரித்து வச்சுட்டு டெமோ காமிச்சிட்டு அவங்க போயிட்டாங்க. நம்ம பழைய ஃப்ரிட்ஜு 25 வருஷமாக வச்சுருந்தோம். அந்த ஃப்ரிட்ஜு திடீர்னு லைட் ஏறல, கூலிங்காக ஆகலை. அதனால் அதை கொடுத்துட்டோம். நம்ம அது கொடுத்துட்டு தான் நம்ம வாங்கினோம். அது ஷோரூமில் எடுத்துக்கல. ஏன்னா அந்த பார்ட்ஸ்லாம் இப்போ கிடையாது. 25 வருஷத்துக்கு எடுத்துக்க மாட்டோம், 10 வருஷத்து ஃப்ரிட்ஜு தான் எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இது வரைக்கும் அந்த ஃப்ரிட்ஜு ஒரு ரிப்பேரும் ஆனதில்லை. நல்ல வெயிட்டாக நல்லா இருக்கும். நாமளே இத்தனை நாள் அதை நல்லா தான் யூஸ் பண்ணியிருந்தோம். இப்போ திடீர்னு போயிட்டதுனால அதை விட்டுட்டு நம்ம வேறு ஃப்ரிட்ஜு வாங்க வேண்டியதாகிடுச்சு. ஃப்ரிட்ஜுக்கு ஒரு கதையே இருக்குது. ஃப்ரிட்ஜினா 18s மேரேஜ் பண்ணவங்களுக்கெலாம் நல்லா தெரியும். ஃப்ரிட்ஜு 18s பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கணுன்னா அம்மாங்களாம் அந்த வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்குமா, அப்புறம் டிவி இருக்குமா, மிக்சி இருக்குமா, கிரைண்டர் இருக்குமா, இதெல்லாம் இருந்தால் நம்ம பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலி, வேலை செய்கிறதுக்கெலாம் ஈஸியாக இருக்கும். நம்ம பொண்ணும் அவளோட மாமியாரும் சந்தோஷமாக நல்ல ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுக்கின்னு நல்ல சினிமா பார்த்துன்னு இருப்பாங்க. இப்படி தான் அப்போல்லாம் எல்லோரும் நினைக்கிறது. பொண்ணு கொடுக்க போனால் அந்த வீட்டில் டிவி இருக்குதா, ஃப்ரிட்ஜ் இருக்குதா, இதெல்லாம் பார்ப்பாங்க. ரொம்ப முக்கியமாகவே பார்ப்பாங்க. இருக்கிற நகையெல்லாம் விற்றுட்டு கூட நமக்கு சினிமாக்காக டிவி வாங்குவாங்க, ஃப்ரிட்ஜு வாங்குவாங்க. ஏன்னா நம்ம சினிமா அப்போல்லாம் மாதத்துக்கு ஒரு நாள் போகிறோங்க, வாரத்துக்கு ஒரு நாள் போகிறோங்க, அப்படி தான் நிறைய இருப்பாங்க. வீட்டிலே சினிமா இருந்தால் அப்போ கேபிள் வரும், நம்ம போட்டு கேபிளில் பார்த்துக்கலாம் அப்படின்றது எல்லாரோட ஆசை. நம்மளோட ஃப்ரிட்ஜு ஓப்பன் பண்ணியாச்சு. இப்படி தான் ஃபுல்லாக பார்த்தோமா நம்ம ஃப்ரிட்ஜு ஓவரால் இப்படி தான் இருக்கும். இந்த கலர் தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். இது டபுள் டோர் ஃப்ரிட்ஜு. இந்த ஃப்ரிட்ஜு நமக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். இது 3 பேர் 4 பேர் இருக்கிற ஃபேமிலிக்கு இது நல்லாயிருக்கும். இது இந்த ஃப்ரிட்ஜு இதுக்கு மேலேயே எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. நம்ம இந்த டீட்டெயில்ஸ்லாம் நம்ம பார்த்துக்கலாம். நம்மளுக்கு எத்தனை வருஷம் வாரண்ட்டி, எந்த மாடலு, எவ்வளோ கெப்பாசிட்டி எல்லாமே கொடுத்துருக்காங்க. மேல் டோரு மேல் பக்கம், கீழ் டோரும் நடுவில் இந்த மாதிரி வரும். இதுதான் கீழ் டோரு. இந்த பக்கம் ஓப்பன் பண்ணோமா இது மேல் பக்கமாக இருக்கிற மேல் டோர். இது கீழ் டோரு. இது என்ன ஃப்ரிட்ஜின்னு பார்த்தா சாம்சங் ஃப்ரிட்ஜு தான். சாம்சங் 5 ஸ்டார். இது 5 ஸ்டார் வாங்குறவங்க, 4 ஸ்டார் வாங்குறவங்க, 3 ஸ்டார் வாங்குறவங்க. நம்ம வீட்டுக்கு 2 ஸ்டார் தான் வாங்கியிருக்கோம். இது 263. இது லிட்டர் 263, மாடல் 2023. அதனால தான் நம்ம இதை வாங்கினோம். இது 20 இயர்ஸ் வாரண்ட்டி. இது கனெக்டட் இன்வெர்ட்டர், கனெக்டட் இன்வெர்ட்டர். நம்ம கரண்ட் இல்லைன்னா கூட இன்வெர்ட்டர்லேயே நம்மளுக்கு ஓடும். 21 இயர்ஸ். இது ஃப்ரீ. இது ஸ்டெபிளைசர் கிடையாது, ஸ்டெபிளைசர் ஃப்ரீ. 21 இயர்ஸ் ரெகுலேட்டரி டெஸ்டட் பை VDE. இதான் இதில் போட்டிருக்கு. நடுவில் கதவுக்கு நடுவில் கன்வெர்டபிள் ஃப்ரிட்ஜு. இது நம்ம ஃப்ரீசரை நம்ம ஃப்ரிட்ஜாக மாற்றிக்கலாம். அதனால் நம்ம அதுக்காகவும் முக்கியமாக இதனால தான் வாங்கினது. ஏன்னா இந்த ஃப்ரீசரில் இதில் ஐஸ் எல்லாம் கட்டி கட்டியாக தங்காது. நம்மளுக்கு ஃப்ரீசர் நம்ம ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கின்னு வந்தோம்னாலும் நம்ம சீக்கிரமாக கூல் பண்ணிக்கலாம் சாப்பிட்ணும் அப்படின்னா. இல்லை எனக்கு ஃப்ரீசரே தேவையில்லை, ஃப்ரிட்ஜு தான் வேணும்னாலும் ஃப்ரீசரை நம்ம ஃப்ரிட்ஜாக மாற்றிக்கலாம். அது நம்மளுக்கு நிறைய பொருள் இருந்ததுன்னா நம்ம ஃப்ரிட்ஜை ஃப்ரீசரை நம்ம ஃப்ரிட்ஜாக மாற்றிக்கலாம். இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் ஃப்ரிட்ஜு கூல் பவர். இது ஃப்ரிட்ஜு ஃப்ரீசர் நடுவில் இருக்கிறது. இந்த சைடில் ஃப்ரீசர் பவர் ஃப்ரிட்ஜ். இது மொத்தமே இதில் கொடுத்துட்ருக்காங்க. இதுதான் மேல் பக்கம் இருக்கிற கதவு. இது 2 பக்கம்
நம்மளுக்கு வந்து கதவு அந்த பாட்டில்ஸ்லாம் வச்சுக்கலாம், சாஸ்லாம் வச்சுக்கலாம், எது வேணால் வச்சுக்கலாம். நம்ம சில பேர் பொடிங்கெல்லாம் கூட வச்சுப்பாங்க. ஐஸ் பாக்ஸ் அதுதான் வந்து ஃப்ரீசர். கீழே வந்து திறந்து பார்த்தோமா நம்மளுக்கு வந்து கீழே வந்து எல்லாம் ஸ்டோர் பண்ணிக்கலாம். காய்கறிங்க, பழங்க இதெல்லாம் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு இது. இப்போ நம்ம ஆன் பண்ணியிருக்கோம். இது வந்து மீடியமாக இருக்கும். இங்கே வந்து நம்ம 2 லைட்டு எரிஞ்சிருக்கு, நடுவில் இருக்குது, அதனால் வந்து மீடியமாக இருக்குது. நம்மளுக்கு வந்து இப்போ வந்து இந்த பக்கம் வந்து ஃப்ரீசர் பவர், நடுவில் வந்து ஃப்ரீசர் ஃப்ரிட்ஜ். இது வந்து ஃப்ரிட்ஜு கூல், பவர் கூல். ஃப்ரிட்ஜ் இது வந்து இந்த சைடு ஃப்ரிட்ஜு பவர் கூல் வந்து நம்ம இப்போ அதிகமாக ஆக்கணும். பவர் அதிகமாக ஆக்கணும்னா 3 செகண்ட் வந்து அந்த ஃபஸ்ட்டு இருக்கிற ஃப்ரிட்ஜு பவர் கூலில் வந்து 3 செகண்ட் கை வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணோமா அந்த லைட் வந்து மேலே போகும். மேலே போயிடுச்சுன்னா பவர் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய திங்ஸ் வச்சுருக்கோம் அப்படின்னா நம்ம அந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ வந்து ஃப்ரீசரில் வந்து எதுவுமே இல்லை, எனக்கு வந்து அதுவும் ஃப்ரிட்ஜாகவே வேணும் அப்படின்னா நம்ம நடுவில் வந்து பண்ணோமா இதை ஃப்ரீசருக்கு வந்து நம்ம ஃப்ரீசரும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ஃப்ரீசரில் எதுவும் இல்லை, நம்மளுக்கு வந்து ஃப்ரிட்ஜாக மாற்றிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து நடுவில் வச்சுக்கலாம். நம்ம ஃப்ரீசரில் வந்து சட்டுன்னு கூல் ஆகணும், ஐஸ்கிரீம்லாம் எதுனா வாங்கி வந்தோன்னா நம்ம ஃப்ரீசர் பண்ணலாம். இந்த மாதிரி வந்து நடுவில் அமுத்துனா வந்து ஃப்ரீசர் வந்து ஃப்ரிட்ஜாக மாறிடும். நம்மளுக்கு நிறைய காய்கறிங்க, பழங்க அதெல்லாம் வாங்கி வந்துக்கிறோன்னா நம்ம அந்த மாதிரி வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம இஷ்டம்தான், நம்ம செட் பண்ணுறது தான் இது. இந்த மாதிரி வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். ஊருக்கு எங்கன்னா போனோமா கூட இது வந்து பவர் ரொம்ப கம்மியாக வச்சுட்டு போனோமா நம்மளுக்கு வந்து கரண்ட்டு வந்து அதிகமாக செலவாகாது. இது கீழே வந்து இப்படி தான் இருக்கும். இதில் வந்து நமக்கு வந்து மேலே வந்து ஒரு அறையும் 2 3 1 2 3 4 அறை கொடுத்துருக்காங்க. அது கீழே வந்து பெரிய பாக்ஸு, அது வந்து காயெல்லாம் போட்டுக்கிற பிக் பாக்ஸு. அந்த பாக்ஸில் வந்து நம்மளுக்கு எவ்வளோ வெஜிடபிள்ஸ்னாலும் பிடிக்கும். இது வந்து கவர் இல்லாமல் போடலாம், நான் வந்து அழுக்காயிடுன்றதுனால கவரில் போட்டிருக்கேன். பழங்க, பாலுங்க, பூங்க, தயிர் இதுதான் வந்து நான் ரொம்ப வைப்பேன். நான் வந்து நிறைய பொருள்லாம் வந்து போட்டு அடைச்சி வைக்க மாட்டேன். இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு வந்து இது இருக்கும், சாஸு, மைனஸு, கொக்கோ பவுடர் இதெல்லாம். பெரிய இடத்துல வந்து ஜூஸுங்களாம் வச்சுக்கிறேன். பெரிய பெரிய ஜூஸ் பாட்டில். நெய் வந்து நம்ம வீட்டில் காசுன நெய் தான், இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து பெரிய பேஸ்கட். இதில் வந்து காய்கறிங்கெல்லாம் கவரில் போட்டு எல்லாமே நம்ம வச்சுக்கலாம். எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜில் எப்போவுமே ரொம்ப அப்படியே அடைச்சி வைக்கக்கூடாது, ஓரளவுக்கு மீடியமாக தான் வைக்கணும். முட்டை பாக்ஸ் வந்து நம்மளுக்கு 16 முட்டை வைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 8 நம்ம வந்து இதெல்லாம் கழட்டிட்டு கூட நம்ம கழுவிக்கலாம். நல்ல பிளாஸ்டிக்கு, நல்ல கிளாஸு இது கொடுத்துருக்காங்க. இது வந்து மேலே வந்து பெரிய பெரிய பாட்டில், வெயில் காலம்னாலும் ஜூஸ் பாட்டில். இது வந்து கூலிங் பேட் வச்சுருக்காங்க. இது வந்து 8 ஹவர்ஸ் வந்து கரண்ட் ஆஃப் ஆனாலும் வந்து கூலிங்காகவே தான் இருக்கும். இந்த ஐஸ்ட்ரீ எப்படியே மாற்றிக்கலாம், அப்படியே மாற்றிக்கலாம். இப்படி திருப்பினோமா ஐஸ் எல்லாம் வந்து இந்த பாக்ஸில் கொட்டிக்கும். நமக்கு வந்து தேவையில்லைன்னா இது எடுத்துடலாம், அந்த பேடும் எடுத்துடலாம். நமக்கு நிறைய திங்ஸ் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல மாவு கூட வச்சுக்கலாம். இந்த இடத்துல தானியங்கள்லாம் வைக்கிறாங்க, நர்ஸுங்களாம் வச்சுக்கலாம். அப்புறம் வந்து இப்போ பொடி ஐட்டம்லாம் வைக்கிறாங்க. நம்ம வந்து அன்னன்னைக்கு அரைக்கிற பொடி ஐட்டம் தான், வெளியில் வாங்கி எந்த பொடி ஐட்டமும் நம்ம யூஸ் பண்ணுறதில்ல. அதனால நம்ம இதெல்லாம் வைக்கிறதில்ல. நமக்கு வந்து வெறும் நட்ஸுங்க மட்டும்தான். ஓவரால் பார்த்தா ஃப்ரிட்ஜ் இப்படி தான் இருக்கும். கீழே பாக்ஸு 1 2 3 4 அறை. இந்த பக்கம் வந்து முட்டை ட்ரே 2 பக்கம். கீழே வந்து ஒரு பாட்டில் வைக்கிறது, மேலே ஒரு பாட்டில் வைக்கிறது. இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 16 முட்டை வைக்கலாம். 16 வந்து ஊறுகாய், நெய், ஜூஸ் எல்லாம் வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் மாவு, காய்ங்க, தயிர், பால், பூஜைக்கு பூவு, முக்கியமான ஐட்டங்கள் தான் வைப்போம். வந்து நிறைய வந்து வைக்கிறதில்ல. மேலே இருக்கிறதுல வந்து பால் ஏடு, கொஞ்சம் நட்ஸுங்க இதெல்லாம் மேலே வச்சுருப்பேன். அவ்வளோதான். இந்த ஃப்ரிட்ஜில் வந்து இவ்வளோ தான் நான் வச்சுருக்கேன். இது வந்து வாங்கணுன்றவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இந்த வீடியோவை போட்டிருக்கோம். எங்கள் வீடியோவை பாருங்கள், பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.